ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல் நந்தூஸ் ஹாப்பி ஹோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ஸ்பாட் இன் சிங்கப்பூர் ஏர்போர்ட் ஷாப்பிங் மால் ஜுவல் அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாலில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்டோர் வாட்டர் ஃபால் இன் அண்ட் ஏர்போர்ட் அந்த கான்செப்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டர் ஃபால் சரவுண்ட் பண்ணி ஃபாரஸ்ட் இருக்கிற மாதிரி அந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே மால் தாங்க. சென்டரில் நமக்கு இந்த வாட்டர் ஃபால் இருக்குது. ஸோ இப்போது ஒன்றும் இல்லை, இது இப்போது டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட்டாகவே ஆகிடுச்சு. மோஸ்ட்லி லேண்ட் ஆகுறவங்க இங்கே ஷாப் பண்ணிவிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. எல்லா ஷாப்புமே இருக்குங்க. ஃபுட் இருக்கட்டும், நிறையா ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி கேம்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான பிளேஸ் ஆயிடுச்சு இது. ஸோ டெஃபினட்டாக ஒன் ஆஃப் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். இங்கே நாங்கள் நிற்கும் போதெல்லாம் தண்ணி நல்லா மேலே தெரிச்சுதுங்க. நாங்கள் இங்கே இந்த இடத்துல இந்த கார்னரில் நின்னோம். ஸோ நல்லா வாட்டர் நல்லா ஸ்ப்ளாஷ் ஆச்சு. ஸோ இதோடைய வியூ பார்த்தீங்கன்னு வைங்களேன், மேலேருந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ளோரில் இருந்துமே இதோடைய வியூ பார்க்குற மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த வியூ ஒரு இதுலேயும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கெனோபி பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜ் மேலே தெரியுது பாருங்களேன். அந்த பிரிட்ஜில் வாக் பண்ணி போகிற மாதிரி இருந்தது. ஸோ அதுவும் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ கிளாஸில் வாக் பண்ணி போகிற மாதிரி. ஸோ அந்த பிரிட்ஜிலேருந்தே நம்ம அந்த வியூ பண்ணுற மாதிரியும் அந்த வியூவும் அழகாக இருந்தது. அதே மாதிரி அந்த கிளாஸ்லேருந்து கீழே நடக்கிறது எல்லாமே நமக்கு தெரியுது, வியூ ஆகுது. ஸோ அந்த வியூவே அழகாக இருக்குதுங்க. ஃபோட்டோகிராஃபிக்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே லொக்கேஷன்ஸ்லாம் ஒரு ஸ்பாட்டுமே சூப்பராக இருந்தது. நமக்கு இங்கே வந்தோம்னா டைம் ஈஸியாக போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா இருந்தது. ஸோ இங்கே கேம்ஸ் சொன்னேன்லங்க. ஸோ அது என்ன மாதிரினா ஸ்லைடு, ஒரு பெரிய ஸ்லைடு. ஸோ ஆக்சுவலி தான் ஸ்லைட்லேருந்து வெளியில் வர இது. நாங்கள் ஆக்சுவலி போகல, எனக்கு ரெண்டுமே சின்ன குழந்தைங்கன்றதுனால என்னால் போக முடியல. ஸோ ஸ்லைடு இந்த பாருங்கள், நெட் இருக்கா, அந்த நெட்டில் வாக் பண்ணி அங்கேருந்து கீழே வியூ பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுவுமே எங்களால் போக முடியல. கிட்ஸ் ரொம்ப சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறதுனால எங்களால் போக முடியல. ஸோ கொஞ்சம் வளர்ந்த கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே இதெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ மேலேருந்து கீழே அந்த வியூ பார்க்குறது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஸ்லைடுமே நல்ல பெரிய ஸ்லைடுங்க, சூப்பராக இருந்தது. பட் நாங்கள் போக முடியல, எங்களால் போக முடியல. ஸோ ஐ குடன்ட் கவர் தட் ஒன் இன் திஸ் வீடியோ. இதுதாங்க அந்த கெனோபி பிரிட்ஜு. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த வாட்டர் ஃபால் வியூவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ லைட்ஸ்லாம் போடவும் அழகாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அந்த கிளாஸ் பிரிட்ஜ் நான் சொன்னது. ஸோ இதில் வாக் பண்ணி போகும்போது கீழே நடக்கிறதுலாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. சைடில் ஒரு வாட்டர் ஃபால், ஃபாரஸ்ட்டாக. ஸோ கீழே குனிஞ்சு பார்த்தா எல்லாருமே நடக்கிறதுமே நல்ல வியூ ஆகுதுன்னா அந்தளவு ஒரு ஹைட்லையும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சூப்பரான ஒரு வியூவுங்க. இங்கே நைட்டு ஒரு லைட் ஷோ இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க நெட்டில்.
பட் எங்களால் வந்து அங்கே இருக்க முடியல. பேபி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்களால் அங்கே கண்டினியூ பண்ண முடியல. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. நல்லா ஜுவல் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்துச்சுன்னா யாரும் இந்த ஸ்பாட் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான ஸ்பாட்டு. ஹோப் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for watching this video. Please do like, comment, share and subscribe. Thank you.